Hi friends, welcome to Annachi vlogs. இன்னைக்கு என்ன வீடியோனா இன்னைக்கு வந்து டே 3 நம்ம வீட்டு வேலை நடந்துகிட்டு இருக்கு. வாங்க இன்னைக்கு வந்து நல்ல வெயில் அடிக்குது. இன்னைக்கு என்ன வேலை செய்யறோம்னு பாருங்க. நம்ம டென்ட் அங்க சிட் அவுட்ல தான் வச்சிருக்கேன். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நீலக்குறம் உண்டாடா ஒரு வைப்பு கட்டு இதை நீளம் கம்ப்ளீட் ஆகுது இல்லையாடா? ആ 22 അടി അല്ലേ? ആ 2 അടി. உங்களுக்குதான் ஒரு பிரச்சனைடா. என்னடா நீ வாட்டுக்கு வச்சுக்கிட்டு இருக்க? பென்னி ஃபேனா இருக்காங்கல்ல? பென்னி ஃபேன் இல்ல, காட்டுக்குள்ள நீ ஏதாச்சும் வேலைக்கு நீயே வாங்கிதான் வாங்கிடா மழுகும். வீடியோ ஆன் பண்ணி சொல்லிட்டு நல்லா வெட்டி போறேன். வேட்டி கூட கழட்டி போட்டுரு. வேட்டி இந்தா சுதி இல்லை சுதி சுதியை சொல்ற வேட்டி கழட்டி இருந்துச்சு, கழட்டி கூட போனேன். ഒരു പണിയില്ലാത്തപ്പോൾ നീ ഉണ്ടാക്കി കൊടുത്താണോ അവനത്? இன்றைக்கி வந்து 3rd டே நைட்டு. இன்றைக்கி நைட்டே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நாளைக்கு அநேகமாக மழை வரும்னு சொல்லியிருக்காங்க. நம்ப முடியாது. அதனால் நைட்டோட நைட்டாக வேலையை செஞ்சுருவோம் அப்படின்ட்டு தான். இப்போ 3 நாள் ஆச்சு நம்ம வேலை தொடங்கினதுலேருந்து. சரியான மழை. இன்றைக்கி தான் கொஞ்சம் வெறிவாக இருக்குது. அதான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் பாருங்கள் என்ன வேலை செய்கிறோம்னு. கீழே தரையெல்லாம் இழுத்து லெவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு தான் வேலை செய்கிறாங்க. இங்கிட்ட ஒரு ஆள் மேலே இருக்குது, அங்கிட்ட ஒரு ஆள் மேலே இருக்குது. தெரிவரையில்லை நான் வீடியோ எடுத்து வந்துருக்கியா? ആ വരാം. എടാ ടേപ്പ് ഒന്ന് എടുത്ത് കൊടുക്കാം. സുധീഷേ നമ്മുടെ ചാനലൊക്കെ സബ്സ്ക്രൈബ് ചെയ്യാൻ പറയടാ ആൾക്കാരെ. ആ ആ പിന്നെ ബാക്കിയൊക്കെ പറ. സബ്സ്ക്രൈബ്, ലൈക്ക്, ഷെയർ, കമൻറ്റ്, ബെല്ലൈക്കാൻ അതൊക്കെ പറയണം. ആ പറ. ஆமாம் அண்ணாச்சி விளாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ணாச்சி விளாக் விளாக்ஸ் 5 ഉള്ളൂ. 5 അടാ അത് 5 പുള്ളി ഒരു 2 സെന്റിമീറ്റർ ഒക്കെ കാണും. 5 അടി 5 ഇഞ്ച് ഉണ്ടോ?
இன்னைக்கு நைட்டு நம்ம கட்டன் ஜாயா கட்டன் காப்பி மணியா ஏய் என்ன அநியாயம்டா பண்ற நீ சிகரெட்டை வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கா சரி சொல்லு நம்ம யூடியூப் சேனல் எல்லாரையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு யூடியூப் சேனல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன சப்ஸ்கிரைப் சொல்லு. சப்ஸ்கிரைப் லைக் பக்கத்துல பெல் பட்டன் கிளிக் பண்ணிருங்க. மறக்காம லைக் போடுங்க. சரி. டிஸ்லைக் பண்ணுங்க. பிடிக்காட்டி டிஸ்லைக் பண்ணணுமா? எங்க ഇരുമ്പിന്റെ ചെറിയ ഇരുമ്പിന്റെ അതിനല്ലടാ പഴുത്തല്ലേ കത്തിയല്ലേ വീഴുന്നു. വീഡിയോ എടുക്കടാ. നമ്മുടെ പയ്യന്മാരൊക്കെ എങ്ങനെയാ പണിയുന്നതെന്ന് തോന്നുന്നു. ഇറച്ചിയിലൊക്കെ വീണിട്ടുണ്ടെങ്കിൽ ഇങ്ങനെ കുറച്ച് ഇറച്ചി വെക്കുന്ന മണം. ഇത് ശരിയായി. എന്റെ പ്രാവശ്യം ഇവിടെ ഇങ്ങനെ കയറി ഇതാണൊക്കെ എങ്ങോട്ടൊക്കെ ഇരിക്കാൻ വരാത്തടുത്ത് ഇരിക്കുക. ചാടാൻ പറ്റുമോ? അനുഭവിക്കുക അല്ലാതെ വേറെ വല്ല മാർഗമുണ്ട്. ഹൈമാവിന്റെ വീട്ടിൽ ഇതോണൊക്കെ ഗ്രൂപ്പ് ചെയ്യാൻ പോയാ കാർപോർച്ചിന് ആരേടാ കഴിക്കാൻ്റെ പ്രവീണിന്റെ மணி 10 மணி ஆயிடுச்சு. நாங்கள் ஷீட் அடிச்சுக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நைட்டே இதை வேலையை ஃபினிஷ் பண்ணிடுவோம். നീ അങ്ങനെ കയറി ചവിട്ടിക്കേ. നല്ലപോലെ സ്ക്രൂ ചെയ്യണേ. ഒരു കാറ്റടിക്കുമ്പോൾ പിന്നെ പറന്നു പോകരുത്. ഇതല്ലേ കല്ലിയല്ലേ മുഴുവൻ മറ്റേ കല്ലിയല്ലേ മുഴുവൻ ടക്ക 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 സൗണ്ട് இப்போ மணி 10:15 ஆச்சு. இன்னும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஷீட் அடிக்கணும். இன்னும் சாப்பிடவும் இல்லை. வருண் சுதீஷ் பிறகு ஸ்ரீகுமார் எல்லாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸுக தான் வேலை செய்கிறானுங்க. இப்போ வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. நின்ற சேனல்கிட்ட பேர் எந்தாடா? வைஷு விலாகு. அதுதான் நம்ம ஃப்ரெண்டோட சேனலு. அதையும் பாருங்கள். நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். எடா நீ எல்லாம் தாளக்கலையும் வாங்கிலோடா. ஓ இப்போ 4 வை. എടാ വെറുതെ ഓട്ടോ അടിച്ച് വയ്ക്കല്ലേ. വെറുതെ ഓട്ടോ അടിച്ചിട്ട് പിന്നെ ഞാൻ മറ്റേ സാധനം മേടിച്ച് ഓട്ടിക്കേണ്ടി വരും. இப்போ மணி 11 ஆச்சு. பசங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து சாப்பிட்றதுக்கு வந்தேன். இன்றைக்கி நம்ம நைட்டு சாப்பாடு என்னென்னா நானே பண்ணினேன். இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னு கஞ்சியும் தக்காளி தீயலும் அதுதான் நான் பண்ணது. இந்த வேலைகளுக்கு மத்தியில் இதை பண்ணேன். அதான் இப்போ சாப்பிட போகிறேன். ஓகே. நம்ம பசங்கள்லாம் அங்கே என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கானுங்க. லைட்டு தெரியுது அங்கே தான் செய்கிறாங்க. இது வந்து நம்ம டென்ட்டு, நம்ம தங்குற டென்ட்டு. இப்போ இந்த வீட்டில் ஆள் இல்லை, அதனால் நம்ம இந்த சிட் அவுட்டில் யூஸ் பண்ணிக்கிறோம். சரி, நீ நாளைக்கு காலையில் பார்ப்போம். இன்றைக்கி டே 3 அப்படி போய்கிட்டுருக்கு. இன்றைக்கி முக்கால்வாசி வேலை முடிஞ்சிடும். நீ அடுத்து தர போடுற வேலை இருக்குது. பார்ப்போம் எப்படி நடக்குதுன்னு. இப்போ மணி 12 ஆச்சு. நம்ம ஏகദേശம் வேலையை முடிக்கிற அளவுக்கு வந்துட்டோம். இன்னும் ஒரு 2 ஷீட் அடிக்க வேண்டியது இருக்குது. அடிச்சிட்டோம்னா நம்ம வீடு ரெடி.
அடுத்து இனி நாளைக்கு சைடில் அடிக்கணும். அதுதான் அடுத்த வேலை. இந்த 2 வேலையும் முடிஞ்சுன்னா தரை ஓட்டுறலாம். தரையை போட்டு கணக்கு பண்ணிட்டோம்னா சரியாக போகும். நான் ஓகே அப்படி நம்ம 12:30 ஆகிடுச்சு. வேலை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஒரே ஒரு ஷீட்டு மட்டும்தான் முடிஞ்சுன்னா வேலை முடிஞ்சது. இனி பாக்கி வேலை நாளைக்கு 4th டே என்னன்னு பார்ப்போம்.